ரொம்ப நாளைக்கு முன்னாடி இல்லை ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தன் எங்கள் வீட்டில் ஹோம் தேட்டர் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருந்தான். கெப்பாசிட்டர் வெடிச்சு போச்சு அப்படின்னா, ஸோ அதை நான் வாங்கிட்டேன். பேக் பண்ண ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கெப்பாசிட்டர் வெடிச்சிருக்கு. ஒன்று வெடிச்சிச்சு, ஒன்று வெடிக்கிற மாதிரி இருக்குது. லோக்கல் ஷாப்பில் கெப்பாசிட்டர் வாங்கிட்டேன். அது கெப்பாசிட்டர் ட்ரீஸ் ஆர்டர் பண்ணி எடுத்துடலாம். ஒன்று எடுத்தாச்சு, இன்னொன்று எடுத்துடலாம். பாருங்கள், வெடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ புதுசாக வாங்கினதை நம்ம அதில் வச்சு சால்ட்ரு பண்ணிடலாம். கீழே ஒன்று, மேலே ஒன்று இருந்த மாதிரி சால்ட்ரு பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கம்பி கட் பண்ணிடலாம். கெப்பாசிட்டர் வச்சாச்சு. வேறு ஏதோ ஒயரு ஆர்டர் பண்ணதோ பிடிங்கிருக்கா சொல்லி செக் பண்ணிட்டு பேக் பேனலில் க்ளோஸ் பண்ணிடலாம். எஃப்எம் ஒயர் வெளில விட்டுறலாம். பேக் பேனலில் போட்டாச்சு. ஸ்க்ரூவெல்லாம் போட்டு டைட் பண்ணிடலாம். இப்போது ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆன் ஆகுது. ஓகே, ஒர்க் ஆகுது. பாய். இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்க்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.